நீங்க எப்படி வேணாலும் எடுத்துங்க, முடிவாயிடுச்சுன்னு எடுத்துங்க. பேசிக்கொண்டு இருக்கு. நாளைக்கு வந்து வேணுகோபால் வந்திருக்காரு, பேரவையில் கலந்து கொள்ள இருக்காரு. அப்ப எதனா வாய்ப்பு இருக்கா? இல்ல, நாளைக்கு முழுக்க முழுக்க மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி சட்டத்தை சிதைக்கின்ற பாஜக அரசை கண்டித்து பாத யாத்திரை ஊர்வலம். தெலுங்கானாவின் துணை முதலமைச்சர் மல்லு விக்ரம் பட்டி அவர்களும் கலந்து கொள்கிறார். காலையே வந்துடுறாரு. அப்படிலாம் கிடையாது. நடவடிக்கை எடுக்கல. முதலமைச்சர் தொடர்பாக சந்திக்க இருக்கீங்களா? வாய்ப்பு இருக்காது. 30 ஆண்டுகளாக தொடர்ந்து கூட்டணி வைக்கலாம் காங்கிரஸ் பலவீனமா சொல்லி பிரவீன் சக்கரவர்த்தி பேசியிருக்காரு. நான் வந்து இங்க இருக்கிறவங்களை கட்டி பேசினா சொல்லலாம். நாங்கெல்லாம் காங்கிரஸ்ல ஒரு சாதாரண சிப்பாய்கள், சோல்ஜர்ஸ். அவர் மேல புகார் கொடுத்துருந்தா சொன்னீங்க, நடவடிக்கை எடுக்க நாங்க மேலிடத்துக்கு பரிந்துரைச்சதா சொன்னீங்க. ஆனா தொடர்ந்து காங்கிரஸ் நிலைப்பாட்டுக்கு எதிராக தான் அவர் பேசிட்டு இருக்காரு. கொஞ்சம் அமைதியா பொறுத்திருந்து பாருங்க.